அம்மா அம்மா என்னடி சொல்லு. அம்மா எனக்கு நிறைய குட்டி ஃபேன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, என் ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்குலாம் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, சொல்லட்டா? உனக்கு இல்லாததா? சொல்லிக்கோ. ஐ குட்டீஸ், இன்னைக்கு கதைக்கு போகலாமா? ஆக்சுவலி நம்ம இந்த புக்கில் இருந்து ஆல்ரெடி ஒரு கதை பார்த்துட்டோம். யாருக்கு தைக்க தெரியும் புக்கிலேருந்து யாருக்கு தைக்க தெரியும் கதையை பார்த்துட்டோம். அதுவும் இல்லாமல் இதில் இன்னும் 4 ஸ்டோரிஸ் இருக்குது. அதெல்லாம் இருக்கிற ஒரு குட்டி ஸ்டோரியை சொல்ல போகிறோம். இதை எழுதினவங்க ரமணி அக்கா, அப்புறம் இதை வெளியிட்டவங்க வாதம் பதிபகம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகே விடுங்க. ஓகே கதைக்கு போகலாம். ஓகேவா? போகலாமா? அவங்களுக்கு அது பிக்சர்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். நம்ம பிக்சர்ஸ் பார்த்துட்டே கதை பார்க்க போகிறோம். இதுதான் இந்த கதை பேர். நான் லிப்ஸ்டிக். ஓகே, ஒரு பொண்ணு இருந்தா. யாரு? இந்த பொண்ணு தான். அவள் எப்பவும் அந்த லிப்ஸ்டிக்கை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாள். நீங்களா லிப்ஸ்டிக் போடுவீங்களா? ஓகே ஓகே போடுங்க, விடுங்க, கதைக்கு போகலாம். டான்ஸ் கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக், ஸ்கூலுக்கு போகிற முன்னாடி லிப்ஸ்டிக், டென்னிஸ் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக் போட்டு அது சப்பி போயிருக்கு. ஒரு நாள் அவள் டான்ஸ் கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு ரொம்ப டைம் ஆகிடுச்சின்னு அதை ஒழுங்காக வைப்பாமா அது கீழே விழுந்துருச்சு. அவள் அதை பார்க்காம ஓடி போயிட்டான். ஓடி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஐயோ லிப்ஸ்டிக் இல்லையே. அங்கே கீழே சென்ட் பாட்டிலும் கட்டுச்சு. அது கூட சென்ட்டும் லிப்ஸ்டிக்கும் பேசிகிட்டு இருந்துச்சு. இந்த பாப்பா இருக்காளே இப்படிலாம் என்கிட்ட பண்ணுறா, என்ன பண்ணேன் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தா. அப்போது வந்து கீழே என்னப்பா இவங்க 2 பேரும் பேசுகிறீங்க? நீங்கள் 2 பேரும் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டா. தாராளமாக. அப்புறம் என்னோட லிப்ஸ்டிக்கே நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? அதுவா, நீ எப்பவும் என்னை ரொம்ப போடுறியா? நான் ரொம்ப தேஞ்சு போயிட்டேன். கொஞ்ச நாள் என்னை பண்ணாமல் விடு, நான் வளர்ந்துருவேன். அதுக்கப்புறம் நீ எவ்வளோ நாள் போட்டுக்கோ. ஓஹோ அப்படியா, சரி ஓகே. நீ ரொம்ப இப்படி கவலையில் கேட்குறனால கொஞ்ச நாள் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுங்க. அன்னைக்கு அடுத்து டென்னிஸ் கிளாஸ் போகும்போது ரெட் கலர்லேயே இல்லை, நம்ம லிப்ஸ் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கதை ஓகேவா? அப்புறம் அம்மா நான் குட்டீஸ்க்குள்ள கதை சொல்லி முடிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் குட்டீஸ் எல்லாருக்கும் கதை சொல்லி முடிச்சிட்டேன். அப்படியாடி, சூப்பரு. ஓகே ஓகே லைக் சப்ஸ்கிரைப் ஷேர்லாம் சொல்லுங்க. ஐயையோ இல்லைம்மா சொல்லலை, போடி சீக்கிரம் சொல்லு. ஆமாம் குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா என்னோடய வீடியோஸ் பார்க்கணும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ். And that was my cutie story.